வாழ்க வளமுடன். வெல்கம் டு அம்முஸ் குக்கரி. நாம் இன்றைக்கி கிறிஸ்பியான சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் 65 செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கலருக்காக 3 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/2 கப் தயிர், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 முட்டை, காரத்துக்காக குழம்பு மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள். சின்ன சைஸில் ஒரு லெமன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனில் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு தேவையான அளவு, தயிர், கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, இது எல்லாமே போட்டு 2 முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டு இதில் ஒரு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டு இதை 1 மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். தயிரில் இந்த மாதிரி சிக்கனை போட்டு நல்லா ஊற வைக்கிறதுனால சிக்கன் பீஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டு நல்லா கலக்கி விட்டு 1 மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சிக்கனை போட்டு பொரிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப ஹையில் போட்டு பொரித்தோம்னா மேலே கருகிடும், உள்ள சிக்கன் வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் போட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சிக்கனை போட்டு பொரிக்கணும். ரெண்டு பக்கமும் சிக்கனை நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கணும். கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும். நமக்கு கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த சிக்கன் மேலே போடுறதுக்கு கருவேப்பிலை இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்து போடலாம். இதனுடைய வாசனை நல்லாயிருக்கும். கிறிஸ்பியான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வாழ்த்துவோம். தேங்க்யூ.